ஒரு காட்டில் ஒரு தேக்கு மரம் இருந்தது. அது உயரமாகவும் வலிமையாகவும் இருந்தது. அதன் அருகில் ஒரு சிறிய மூலிகை செடியும் வளர்ந்திருந்தது. தேக்கு மரம், நான் மிகவும் வலிமையானவன், என்னை யாராலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லுச்சி. மூலிகைச் செடி சிரித்துக்கொண்டே, நண்பா, அதிகப் பெருமை நல்லதல்ல. வலிமையானவனும் ஒரு நாள் வீழ்வான் என்றது. தேக்கு மரம் கேட்காமல் பெருமை பேசிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் காற்று வேகமாக அடித்தது. ஆனால் தேக்கு மரம் திமிரா நிமிர்ந்து நின்றது. இன்னொரு நாள் மழை பெய்தது. மூலிகை செடி வணங்கி நின்றது. ஆனாலும் தேக்கு மரம் கிளைகளை விரித்து நின்றது. ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. மூலிகை செடி தாழ்ந்து வணங்கியது. ஆனால் தெற்கு மரம் எப்பவும் போல வணங்க மறுத்தது. புயல் பலமாக வீசியது. தேக்கு மரம் தாங்க முடியாமல் கீழே விழுந்துவிட்டது. புயல் அடங்கிய பின் மூலிகை செடி மீண்டும் நேராக நின்றது. அப்போது அது தேக்கு மரம் தரையில் விழுந்து கிடப்பதைக் கண்டது. பெருமை வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும்.